நான் இப்ப எங்க வந்திருக்கேன் அப்படின்னா இந்தோனேஷியால பாலிங்கிற நாட்டுக்கு வந்திருக்கேன். சரி, இந்த நாட்டுல நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னா கிந்தாமணி அப்படின்னு சொல்ல வில்லேஜ்ல இருக்கேன். இந்த வில்லேஜ்ல என்ன ஃபேமஸ் அப்படின்னா, நான் இன்னைக்கு 3 வால்கேனோக்கு நடுவுல உட்கார்ந்து இந்த ஹோட்டல்ல சாப்பிட போறேன். சரி, இந்த வால்கேனோல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி இப்போ நான் சாப்பிடுறது வந்து இந்தோனேஷியன் ஃபுட் பஃபட் சிஸ்டம். என்னென்ன ஃபுட் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த 3 வால்கேனோ பார்த்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க பாக்குற மவுண்டன் பேரு தான் மவுண்ட் பட்டூர். அண்ட் ரெண்டாவதா பாருங்க இருக்க மவுண்டன் பேரு அபங். அண்ட் மூணாவதா இருக்கு பாருங்க மவுண்டன் கிளவுட்ஸ் மறைச்சிருக்கு. இதுக்குள்ள பெரிய மவுண்டன் அதுதான் வால்கேனோ, அதுக்கு பேரு அகங். சோ இதுக்கு நடுவுல உட்காந்துதான் இன்னைக்கு நான் என்னோட லஞ்ச சாப்பிட போறேன். பாருங்க அங்க ஒரு லேக் தெரியுது, அதான் லேக் பட்டூர். இந்த 3 வால்கேனோக்கு நடுவுல இந்த ஹோட்டல் இருக்கு. இந்த ஹோட்டல்ல உட்கார்ந்தா நம்ம இன்னைக்கு லஞ்ச் சாப்பிட போறோம். இப்போ நீங்க பின்னாடி பாக்குற மவுண்டன் வந்து மவுண்ட் பட்டூர். சரி, இந்த மவுண்டன்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு? இந்த வால்கேனோ வந்து ஒரு ஆக்டிவ் வால்கேனோ. எஸ், இது கடைசியா எப்ப வந்து எரப்ஷன் ஆச்சுன்னா 2000ல வந்து எரப்ஷன் ஆச்சு. அண்ட் இதோட ஹைட் பாத்தீங்கன்னா 5633 ஃபீட் வந்து அபவ் தி சீ லெவல்ல இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல சன்ரைஸும் சரி சன்செட்டும் சரி ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி எப்ப எரப்ஷன் ஆச்சுன்னா 1804ல வந்து ரொம்ப பெரிய எரப்ஷன் வந்து ஏற்பட்டுச்சான். இந்த மவுண்ட் பட்டூருக்கு ட்ரெக்கிங்கும் கூட்டு போறாங்க. ஏர்லி மார்னிங் கிளம்பணும். அது போக இந்த பட்டூருக்கு பெரிய பெரிய ஹிஸ்டரிலாம் நிறைய இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா 2000ல வந்து எரப்ஷன் ஆச்சுன்னு சொல்லி. இந்த மவுண்ட் பட்டூர் அந்த எரப்ஷன்ல ஆன லாவாவோட இது இங்க இருந்து தெரியுது பாருங்க, பிளாக்கா இருக்கு பாத்தீங்களா? அது ஃபுல்லாவே அது வந்து அஃபெக்ட் ஆன ஏரியா பாருங்க. இந்த அளவுக்கு பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு 2000. உண்மையிலே இங்க உட்காந்து சாப்பிடுறதுக்கு ஒரு த்ரில்லாவும் அட்வென்ச்சராவும் இருக்கு. சன்செட் அப்ப உட்காந்து இங்க சாப்பிடும் போது லேக் பட்டூரை பார்க்க அவ்வளவு அழகா இருக்குமாங்க. எஸ், இப்போ நீங்க பாக்குறது வந்து மவுண்ட் அபாங். இந்த இது பாத்தீங்கன்னா ஆக்டிவ் வால்கேனோ தாங்க. இது வந்து 2100 மீட்டர் வந்து சீ லெவலுக்கு மேல இருக்கு. அதோட அழகை பாருங்க. இது வந்து 2 வால்கேனோக்கு நடுவுல இருக்க ஒரு வால்கேனோ. அண்ட் மூணாவதா இருக்கு பாருங்க, மேகத்துல மறைஞ்சிருக்கு பாத்தீங்களா, அதாவது ஒளிஞ்சு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அகங். இத சாதாரணமா நினைச்சிடாதீங்க, இருக்கிறதுலயே பெரிய வால்கேனோ இதுதான். 3000 மீட்டர் அபோவ் தி சீ லெவல்ங்க. இது 2017-19 ஒரு எரப்ஷன் நடந்திருக்கு. 1963ல பெரிய எரப்ஷன் நடந்து 1600 பேர் வந்து இந்த எரப்ஷன்னால இறந்து போயிட்டாங்க. பாருங்க எவ்வளவு சைலண்டா எவ்வளவு அழகாவும் இருக்கு.